ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக இன்றைக்கி மீட் பண்ண வந்திருக்கிறது என் ஃப்ரெண்டு கிரீஷ் தான் ஃப்ரம் பெங்களூர். இவர் வந்து ஃபஸ்ட் இயரே செம்மையாக ஒரு சாதனை பண்ணியிருக்காரு. செம்ம ஒரு அச்சீவ்மெண்ட்டு, 11 hours 13 minutes. ஓகேங்களா, சூப்பர். ஆக்சுவலாக இவர் பூரா ஸ்டார்ட் பண்ணதே இப்போ 2020 லாஸ்ட் இயர் லாக்டவுனில் போர் அடிக்கிற டைமில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இப்போ 2021 வந்து 11 hours 13 minutes. இந்த 13 minutes இவர் எப்படி பறக்க வச்சார், இதுக்கு பின்னாடி யார் யார் சப்போர்ட்டு, எந்த புறா பறந்துச்சு, அதை தான் பார்க்க போகிறோம். கிரீஷ், உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க. கிரீஷ் பெங்களூர்லேருந்து, நானே எங்கள் அண்ணா என் ஃப்ரெண்டு தினேஷ்னு சொல்லிட்டு தான் 3 பேர் தான் லாஃப்டில் புறா விட்டுருக்கோம். ஸோ உங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு உங்கள் அண்ணா தினேஷுக்கு வர சொல்கிறீங்களா? கண்டிப்பாக. நானா தினே? ஹாய் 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 ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எந்த ஐடி ப்ரொஃபஷனல். ஓகே, எப்படி ஐடி ஃபீல்டில் இருந்துக்கிட்டு புறா ஃபீல்டுக்குள்ளே, அதுவும் லாஸ்ட் இயர் உள்ளே வந்து ஒரே வருஷத்தில் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட், இவ்வளோ பெரிய லாஃப்டெல்லாம் பில்ட் பண்ணி? இது பார்க்க போனால் எங்கள் சின்ன வயசுலேருந்து எங்களுக்கு பழக்கம் இருந்துச்சு. நான் ஒரு 5ஆ படிக்கும் போது எங்கள் அப்பா வந்துட்டு வீட்டில் நம்ம எங்கேயும் வெளியே போகக்கூடாதுன்றதுக்காக வீட்டிலேயே கொஞ்சம் புறாங்களை வச்சு எங்களை பார்த்துக்கிறதுக்கு கொடுத்துருந்தாரு. சரி, அது அப்படியே எங்களுக்கு அதில் புறா இன்ட்ரெஸ்ட். அதுக்கப்புறமா நான் 10th படித்து ஃபஸ்ட் பியூசியில் இருக்கும்போது இதே மாடி மேலே சில புறாக்களை வச்சுன்னு இருந்தோம். ஆனால் புறா அப்போ டோர்னமெண்ட்டெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஏதோ ஒரு சும்மா ஒரு ஹாபி மாதிரி புறாக்களை நம்ம வச்சு புறாக்களை பார்த்துன்னு இருந்தோம். அதுக்கப்புறமா நான் ஃபஸ்ட் பியூசி முடித்து செகண்ட் பியூசிக்கு நான் போகும்போது இல்லை புறா வேணான்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுத்தாச்சு. அதுக்கப்புறமா எங்கள் தம்பி என்ன பண்ணால், எங்கள் தம்பிக்கு நம்மளுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருந்தார், ஜான் அப்படின்ட்டு. அவர் வந்துட்டு சில புறாக்களை எனக்கு கொடுத்து வச்சிருந்தார். அதுக்கப்புறமா எங்கள் தம்பிக்கும் அவர் அறிமுகமானார். ஓகே ஓகே. அப்புறமா எங்கள் தம்பி அவரும் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டு அவர்கிட்டருந்து சில புறாக்களை எடுத்துகிட்டு வந்துட்டு கீழே வச்சுன்னு இருந்தாங்க. அப்புறமா அப்போ கூட டோர்னமெண்ட் தெரியாதுன்னா டோர்னமெண்ட் நம்ம எதுக்குமே பார்ட்டிசிபேட்லாம் பண்ணல. டோர்னமெண்ட்டுக்கு விடணுன்ட்டுலாம் ஒன்றும் பெருசாக இல்லை, சும்மா பறக்க வைக்கணும், பார்க்கணும், அது நல்லா பறக்குது அப்படின்னு ஒரு சந்தோஷம், அவ்வளோதான். அதுக்கப்புறமா எங்கள் தம்பியோ கொஞ்ச நாள் ஒரு வருஷம் வச்சு ஆகிறேன், ஒரு வருஷம் இருக்கும். அதுக்கப்புறமா எங்கள் தம்பியும் எல்லா புறாவும் கொடுத்தாச்சு. இப்போ இந்த லாக்டவுனில், கொரோனா லாக்டவுனில் என்ன ஆச்சுன்னா, எல்லாருமே வீட்டுக்குள்ளேயே இருக்கிறோம். சரி, வீட்டுக்குள்ளே இருந்து ஒரு மாதிரி ரொம்ப கடுப்பாயின்னு இருக்குது, ஒரு மாதிரி வெக்ஸாயின்னு இருக்குதுன்னு சொல்லிட்டு நாய்க்குட்டி வாங்கி வளர்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். சரி, எங்கள் தம்பிக்கு ஏதாச்சும் நாய்க்குட்டி இருந்தால் பாரு கிரி, நம்ம ஒரு சின்ன நாயாவது வைக்கலான்னு. தம்பி சரி நாய் பார்த்துட்டானா அப்படின்னு சொல்லும் போது இல்லை எனக்கு வேணான்னு நான் ட்ராப் பண்ணிட்டேன். ஓகே. அவ்வளோ சீக்கிரம் எங்கள் தம்பி என்ன பண்ணாருன்னா, போயிட்டு ஒரு 15 புறா இருக்கும். 15 புறா. அப்போ இதெல்லாம் ஒன்றுமே கட்டலைங்க. இங்கே சின்ன ஒரு டேங்க் இருந்துச்சு, ஒரு 2 டேங்க்கு. 15 புறா எடுத்துன்னு வந்து வச்சாச்சு. நான் மேலே வந்தோன்னா அவங்க புறா இருக்கிறத பார்த்த உடனே அது திருப்பி எங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, திருப்பி அது மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட். இந்த வாட்டி இன்ட்ரெஸ்ட் வந்தோன்னா, இந்த வாட்டி வேற மாதிரி ஸ்பார்க் ஆயிடுச்சு. ஓகே ஓகே. கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஸ்பார்க் ஆயிடுச்சு. அதனால இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சு, அப்போ சின்னதாக டேங்க் கீழே வச்சுக்கின்னு அந்த ஒரு சந்தில் ஒரு சின்ன கூண்டு பண்ணி அதுக்குள்ளே புறாக்களை வச்சுன்னு இருந்தோம், சின்ன கூண்டில். சரி வேணா, புறாக்கள் நிறைய இடத்துல திருடு போயின்னு இருக்குது, இப்போ திருடு போகாமல் இருந்தால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னும் டோர்னமெண்ட் சேர்ற மனநிலைமைலாம் இல்லை. ஆனால் இந்த புறாக்கள் எப்படி நம்ம பாதுகாக்கலாம், நல்ல புறாக்கள் வந்துருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ரூம் கட்டலான்னு சொல்லி முடிவு பண்ணோம். போன ஜூன் ஜூலை இருக்கும், ஜூலைக்கு அப்புறமா ஆகஸ்ட்ல இருக்கும். ஆகஸ்ட் மாதம் 2020 வந்துட்டு சரி கூண்டு கட்டலான்னு சொல்லிட்டு ஒரு ரூம் கட்டிடலான்ட்டு இந்த டேங்க் எல்லாம் டெமாலிஷ் பண்ணி ஒரு ரூம் கட்டுறதுக்கு முடிவு செஞ்சு ஒரு ரூம் கட்டணும். கட்டும் போது அப்படியே எங்கள் தம்பி என்ன பண்ணிட்டாருன்னா, நம்ம விளையவே கொஞ்சம் பாதுகாப்பாக இப்படி செஞ்சிடலாம். சூப்பர். எங்கள் மாமா வந்துட்டு கிரில் வேலை செஞ்சிருந்தார், பிரபுன்ட்டு. அவரை கூப்பிட்டு அவர் எல்லாமே இதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டாரு. வெரி குட், சூப்பராக இருக்காங்க. டோட்டலாக முடிச்சு கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறமா உள்ள பாக்ஸ் செய்யறதுக்கு எப்படி சாதாரணமாக செய்யலாமா வேணாமான்னு சொல்லிட்டு அதுக்கும் ரொம்ப தேடி வேற ஃபோட்டோங்களாம் பார்த்து வெளியூரில் எப்படி செஞ்சுருக்குறாங்களோ, எந்த அளவுக்கு புறாக்களை நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மனநிலைமையில், அந்த ஒரு டிசைனில் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, சில அதுங்க இருக்கிறதுக்கு, அதுங்க உள்ள நல்லா பராமரிக்கிறதுக்கு, செஞ்சுக்கிறதுக்கு, அது சாப்பிட்றதுக்கான உணவுகள், அது எல்லாமே நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அதே தனித்தனியாக அதுக்கும் ஒரு மாதிரி ஒரு சில அறைகளை செஞ்சுட்டோம். அதுக்கப்புறமா டோர்னமெண்ட்டுக்கு சேர்ந்து, அதுக்கப்புறமா தான் டோர்னமெண்ட்டுக்கு சேர்ந்தோம். டோர்னமெண்ட்டுக்கு சேரும் போது இருக்கிறார் பாருங்க தினேஷ், இவர் காலையிலே வந்துருவார். இவரே சொல்லிட்டு என்ன பண்ணாரு. தினேஷ் சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் வருஷம், லாங் டைம், நியூ டீம், எப்படி? ஸோ இதெல்லாம் வந்து ஜெர்மனுக்கும் அப்புறமா அவங்க அண்ணனுக்கு தான் சேரும். ஓகேவா, நான் சும்மா ஆஸ் அ ஃப்ரெண்டாக வந்து பார்த்துன்னு போகிறது தான் என்னோடய வேலை. ஸோ எனக்கு புறா ஷோக்கு எல்லாம் வந்துட்டு இங்கே கம்பெனியில் மஞ்சனான்னு ஒருத்தருக்குறாரு. ஸோ
நான் ஒரு 6-7 இயர்ஸ் இருந்தேன். ஸோ அப்பத்துலேருந்து அவர் மூலியமாக தான் புறா பார்த்துட்டு அவர் ஒரு இன்ஸ்பிரேஷனு. ஓகே புறா வச்சுன்னு ஸோ அந்த மூலியமாக வந்து தான் அப்புறமா ஜெர்மன் ஃப்ரெண்ட் ஆயிருந்து. ஸோ ஜெர்மனுக்கு வந்து யார் இந்த ஜெர்மன் கிரீஷ் ஜெர்மன் கிரீஷ் ஜெர்மன் ஓகே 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 சரி ஸோ எல்லாம் என்னது ஜெர்மனை வந்து நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஜெர்மன் தான் கூப்பிடுறது, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் கிரீஷ்னு கூப்பிடுவாங்க. ஓகே ஸோ அந்த மாதிரி மூலமாக ஃப்ரெண்ட் ஆகிட்டா புறா விட்டது. சூப்பர். ஓகே கிரீஷ், அப்புறம் சூப்பர், ஒரு நல்ல டீம், ஒரு யங் டீமோட சேர்ந்து ஒரு வாங்க சார். அவருக்கு புறாக்கு சாப்பாடு போட போயிட்டாரு. ஒரு யங் டீம் கூட சேர்ந்து சூப்பராக சக்ஸஸ்ஃபுல் பண்ணியிருக்கீங்க. இதுக்கு உங்களுக்கு பின்னாடி இந்த பேக்ரவுண்டாக சப்போர்ட் பண்ணவங்க யாருன்னு நிறைய பேர் இருக்காங்களே, அவங்க எல்லாத்தையும் இன்வைட் பண்ணிட்டீங்களா? கண்டிப்பாக இன்வைட் பண்ணியாச்சு. அவங்க யாரான்னு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? கிரீஷோடைய சக்ஸஸ்க்கு பின்னாடி இன்னொரு டீம் ஒரு ரீசனாக இருக்காங்க இல்லையா, அவங்கள பார்க்க போகிறோம். இந்த டீமுக்கு சக்ஸஸ்க்கு இன்னொரு டீம் பின்னாடி, இந்த டீம் சக்ஸஸ்க்கு இன்னொரு டீம் பின்னாடி, இல்லையா? அந்த டீமை தான் பார்க்க போகிறோம். ஓகே வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக ஃபஸ்ட் இயர் சக்ஸஸை வந்து செம்மையாக செலிப்ரேஷன் பண்ணலான்ட்டு கிரீஷ் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ண அவருடைய வெல்விஷர்ஸ், அவருடைய ஃப்ரெண்டு, அவருடைய குரு எல்லாத்தையும் இன்றைக்கி வர வச்சுருக்காரு. ஸோ அவங்க எல்லாத்தையும் ஒருத்தராக பார்ப்போம். ஓகே கமான் கிரீஷ். ஃப்ரெண்ட்ஸ் ஓகே, நம்ம கிரீஷோடைய ஃபஸ்ட்டு விஐபி நம்ம வர வைக்க போகிறோம். யார் கிரீஷ்? ராஜேந்திரன். வாங்க சார். ராஜேந்திரன் சார், வாழ்த்துக்கள். வாங்க சார். சூப்பர். ஓகே கிரீஷ், ராஜேந்திரன் சார் எப்படி உங்களுக்கு ஃப்ரெண்டு, என்ன சப்போர்ட் அவரால் இந்த வருஷம் உங்ககிட்ட கிடச்சிச்சு? அவரால் நிறைய சப்போர்ட் கிடைச்சிச்சு இந்த வருஷம். சொல்ல போனாக்கா அவர் ரொம்ப சொல்லி கொடுக்குறாரு. பார்க்க போனாக்கா புறா பார்க்குறதுலாகட்டும் சரி, புறா எடுக்கிறதுலாகட்டும் சரி, சொல்லி கொடுத்த இது விஷயம் வந்துட்டு ரொம்ப ஜாஸ்தி. ஸோ அது என்ன இருந்தாலும் எவ்வளோ காசு கொடுத்தாலும் அது அந்த விஷயம் கிடைக்காது. நிறைய பேர் இருக்கிறாங்க சொல்லிக் கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. ஆனால் நம்ம போனோன்னா நம்ம கூட பழகினா ஒரு வருஷத்தான் ஆகுது இவர். ஆனாலும் அந்த வருஷத்தில் நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு நம்மளுக்கு. அது நம்மளுக்கு வெரி இம்பார்ட்டண்ட்டாக நம்ம ஃபீல் பண்ணுறோம். சார் நீங்கள் கிரீஷை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க? கிரீஷ் வந்து இப்போ ஃபஸ்ட் வருஷம் பராமரிக்கிறதுக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நானும் நினச்சினிருந்தேன் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி. புதுசாக வரவங்களுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வராது. ஏதோ வருவாங்க, புறா பார்க்குவாங்க, பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அதை ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக அதை டோர்னமெண்ட்க்கு ஒன்று இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணி விடுறது ரொம்ப எஃபெக்டான ஒரு விஷயம். அந்த மாதத்தில் ஃபஸ்ட் இயரு அங்கே 11 ஹவர்ஸ் சேஞ்ச் விட்டுருக்கிறது எனக்கு ரொம்ப ஒரு குஷியான விஷயம். அண்ணாவை கூட தான், நம்ம தினி கூட தான், அப்புறமா அவங்களுக்கு புறா கொடுத்துக்கிறாங்க இருக்கிறாங்க, விதிபுரத்துலேருந்து வந்துக்கிறாங்க, அவங்க டீமு மது கங்கான்ட்டு நாகண்ணான்ட்டு வந்துருக்குறாங்க. அவங்க கூட அந்த புறா கொடுத்தனால நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணியிருந்து எவ்வளோ பண்ணோம், புறா வந்து அதே மாதம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு ஒரு இன்னைக்கு பேர் வாங்கி கொடுத்துருக்காங்க புறா. தேங்க்யூ சார். ஓகேங்க, உட்காருங்க. நெக்ஸ்ட் சீஃப் கிரீஷ், நெக்ஸ்ட் சீஃப் கெஸ்ட் யாரு? நம்மளுடைய மாதேவ் சார். மாதேவ் சார் வாங்க. மாதேவ் சார் வெல்கம். தேங்க்யூ சார். தேங்க்யூ ஸோ மச் சார். கிரீஷ் சொல்லுங்க, மாதேவ் சார் எப்படி உங்களுக்கு பழக்கம்? இவர் ஹெவி, இவர் பறக்க வைக்கிறதுல எல்லாம் இவர் தான் ஹெவி. கிங் மேக்கர் மாதிரிக்கிறார் இவர் பார்க்குறதுக்கு. நல்லபடி சொல்லி கொடுத்தாரு. ஓகே, சொல்லி கொடுத்த ஸ்கில்ஸ் எல்லாம் அது பெர்ஃபார்ம் ஆச்சு புறா மேலே பார்க்க போனால். ஓகே ஓகே. புறா ஒரு வாட்டி பார்த்துட்டு அது எப்படி புறா பறக்குதுன்னு பார்த்துட்டு போயிட்டு அதுக்கு என்ன பண்ணணும், எப்படி புறாக்கு டயட்டில் மெயின்டைன் பண்ணணும், எப்படி பூட்டா புறா பறக்கும், எவ்வளோ வால் கட்டணும்னாகட்டும் சரி, என்ன பண்ணணும்னாகட்டும் சரி, அந்த ஃபார்முலா சொல்லி கொடுத்து இவர் தான். எண்ட் ஆஃப் த டே புறா பறக்கிறதுக்கு ஃபார்முலா சொல்லி கொடுத்த காரணம் இவர் தான். ஸோ இவர் அதோ ஒரு 1 டே புறா கண்ணால் பார்த்துட்டு போயிட்டு அது என்ன கல்த்தி பந்து தப்பு பந்துன்னு அவ்வளோ சீக்கிரமாக கண்டுபிடிச்சி அதை கரெக்ட் பண்ணி நம்மளுக்கு கரெக்ட் பண்ணதுக்கு நான் ரொம்ப தேங்க்ஸ் சொல்லுவேன். கிரேட் சார், தேங்க்ஸ் சார். எப்படி ಸರ್ ಗಿರೀಶ್ ನಮಗೆ ಪಳಕಂ ಸರ್ ಇವರು ವಿಡಿಯೋದಲ್ಲಿ ನೋಡಿ ಉಮಾಶಂಕರ್ಗೆ ಫಸ್ಟ್ ಮೆಸೇಜ್ ಮಾಡಿದ್ರು. ಓಕೆ. ಆಮೇಲೆ ಅವ್ರು ಉಮಾಶಂಕರ್ ಹೇಳ್ತಿದ್ದ ಅವ್ರ ಅಕ್ಕಿ ಆಡಿಸ್ಬೇಕು, ಒಳ್ಳೆ ಅಕ್ಕಿ ಇಟ್ಕೊಂಡಿದ್ದಾರೆ ಸರಿ, ಒಂದಿನ ನೋಡಬೇಕು ಅಂತ ನೋಡಿದ್ವಿ. ಅಕ್ಕಿ ಆಡ್ತಾ ಇತ್ತು. ಅದು ಬಾಲ ಗರಿ ಸ್ಟೈಲೆಲ್ಲ ಅದು 2 ದಿನ ಬಿಡ್ತಾ ಇದ್ರೆ ತುಂಬ ಲೇಟ್ ಆಗುತ್ತೆ. ಒಂದೇ ದಿನ ಬಿಡಿ. ಅದು 8 ಬಾಲ ಕಟ್ಟಿ ಒಂದೊಂದು ದಿನ ರೆಸ್ಟ್ ಬಿಟ್ಟು ಲಾಸ್ಟ್ 2 ದಿನ ರೆಸ್ಟ್ಗೆ 6 ಬಾಲ ಕಟ್ಟಿ ಬಿಟ್ಬಿಡಿ. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, சீக்கிரட்லாம் வெளியில் வருது, நோட் பண்ணிக்கோங்க.
ಅದು ಕರೆಕ್ಟಾಗಿ ನಾವು ಏನು ಮಾಡಿದ್ವಿ ಅಕ್ಕಿಗೆ ಮ್ಯಾಚ್ ಆಯಿತು. ಅವತ್ತು ವೆದರ್ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡ್ತು, ಮಳೆ ಎಲ್ಲ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡ್ತು, ಅಕ್ಕಿ ಲಾಂಗ್ ಟೈಮ್ ಮಾಡ್ತು. ಥ್ಯಾಂಕ್ ಯು ಸರ್, ಥ್ಯಾಂಕ್ ಯು ಸೊ ಮಚ್. ಓಕೆ, ನೆಕ್ಸ್ಟ್ ಚೀಫ್ ಗೆಸ್ಟ್ நாகானா. ನಾಗಾನ. ಹಲೋ. ಹಾಯ್ ಸರ್. ಹಾಯ್, ಎಲ್ಲ இருக்கீங்களா? ಚೆನ್ನಾಗಿದ್ದೀವಿ. ಚೆನ್ನಾಗಿದ್ದೀರಾ? ಓಕೆ, ನೋ ಪ್ರಾಬ್ಲಮ್. ಚೆನ್ನಾಗಿದ್ದೀರಾ? ಹಾಂ, ಚೆನ್ನಾಗಿದೆ. ಹೆಂಗೆ ಸರ್ ನಮ್ಮ ಗಿರೀಶ್ ನಿಮ್ಗೆ ಗೊತ್ತು? ನಮ್ಮ ಗಿರೀಶು ನಮ್ಮ ಸ್ನೇಹಿತ ಮಧುವಿಂದ ನಮ್ಗೆ ಗೊತ್ತಾಗಿದ್ದು. ಶೋಕಿ ಚೆನ್ನಾಗಿ ಮಾಡ್ತಾರೆ. ಓಕೆ, ಒಂದೇನೋ ಹೊಸ್ದಾಗಿ ಮಾಡ್ತಾರೆ ಶೋಕಿಯಿಂದ. ಒಂದು ಅಕ್ಕಿ ಬಿಟ್ಟರೆ ನೋಡೋಕೆ ಕರಿಯೋದಕ್ಕೆ ಏನೇ ಒಂದು ಹೇಳಿ ಮಾಡ್ತಾರೆ, ಅದೇ ಥರ ನೀಟಾಗಿ ಮಾಡ್ಕೊಂಡು ಹೋಗ್ತಾರೆ. ಹಂಗಾಗಿ ಆ ಶೋಕಿ ಚೆನ್ನಾಗಿರಲಿ, ಚೆನ್ನಾಗಿ ಮಾಡ್ಕೊಂಡು ಹೋಗಲಿ ಅಂತ ನಮ್ಮ ಫಸ್ಟ್ ಇಯರ್ನಲ್ಲಿ 11 ಅವರ್ ಬಿಟ್ಟಿದ್ದಾರೆ. ಹೌದು. ಏನು ನಮ್ಮ ಥಾಟ್ ಏನಂತಂದರೆ, ಆ ಆಸಕ್ತಿ ಐತೆ ಅವನ್ಕ ಬಿಡೋದು. ನಾವು ಹೇಳಿದ್ರನ್ನ ಕೇಳಂತ ಬಳಸ್ಕೊಂತಾರೆ, ಹೇಳಿದ್ರನ್ನ ಚೆನ್ನಾಗಿ ನೀಟಾಗಿ ಗ್ರಹಿಸಿ ಅಕ್ಕಿ ಬಿಡ್ತಾರೆ, ನೋಡ್ತಾರೆ ಅನ್ನೋದನ್ನು ಒಂದು ಹೇಳ್ಬೋದು. ಒಂದು ಚೆನ್ನಾಗಿ ಒಂದು ಒಳ್ಳೆ ಇದೈತೆ ಶೋಕ್ ಮಾಡೋದ್ರಾಗ. சூப்பர் சார், தேங்க்யூ சார், தேங்க்யூ சார். நீங்கள் சொல்லுங்களேன். இவர் நம்மளுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணிக்கிறாரு. அங்கே தேவநெல்லை டோர்னமெண்ட்டுக்கு நம்ம விட்டு பார்க்க வந்துக்கிறாரு. இவங்க வீட்டில் டோர்னமெண்ட் விட்டுட்டு இருந்தாங்க, அதை விட்டுட்டு வந்து ரெண்டு பாருங்க. ஆக்சுவலாக இவர் எனக்கு கிரீஷ் எனக்கு சொல்லுவார் அப்பப்போ என்ன நடக்குதுன்னு. அண்ணன் வந்து டோர்னமெண்ட்டுக்கு விட்டுருக்காரு புறா. அவரு புறா வந்து உக்காரல, சரிங்களா? ஆனால் அவர் புறா உக்காரத்துக்கு முன்னாடி அங்கே நேராக இவர் வீட்டுக்கு வந்து இவர் புறாவை பார்த்துட்டு இருந்து இவர் புறா உக்காந்த பின்னாடி தான் இவர் வந்து கிளம்பியிருக்காரு சார். ரியலி ಆಟ ಒಂದೊಂದು ಖುಷಿ. ಅಕ್ಕಿ ಬಿಟ್ಟ ಚೆನ್ನಾಗಿ ಬಿಟ್ಟವ್ರೆ, ಇದೇ ಥರ ಹಿಂಗೆ ಮುಂದೆ ಬಿಟ್ಕೊಂಡು ಹೋಗಿ. தேவனிலிருந்து கங்கா சார் வந்திருக்காரு. வாங்க சார். தேங்க்யூ ரத்தினி. தினேஷ். ಎಲ್ರಿ ಗಂಗಾ ಸರ್, ನಿಮ್ಗೆ ಹೆಂಗೆ ಗಿರೀಶ್ ಅವ್ರಿಗೆ ಗೊತ್ತು? ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ಬಂದರು, ಫ್ರೆಂಡ್ಸ್ ಆದರು. ಅಕ್ಕಿ ನಮ್ಮ ದಾವಣಿಗೆ ಕೊಟ್ಟರು. ಅಕ್ಕಿ ಕೊಟ್ಟಿರೋದಕ್ಕಿಂತ ಅವ್ರು ಬಿದ್ದಿರೋ ಕಷ್ಟದಿಂದ ಅಕ್ಕಿ ಆಡಿದೆ. சூப்பர் சூப்பர் சார். நீங்கள் அவங்க வீட்டில் போயிட்டு இப்போ கூட போகிறா, எந்த போகிறானாலே குத்துறாருங்க. எத்தனை போய் பட்டா பண்ணிக்கோ, அவ்வளோ க்ளோஸ் ஆகிட்டுக்கிறாரு. அவ்வளோ நல்ல மனசு, அவ்வளோ சரசதனமாக யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. அவ்வளோ நல்ல மனசு. ஓகே, தேங்க்யூ ஸோ மச் சார். ஓகே, நெக்ஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் கெஸ்ட். வாங்க வாங்க மது. ಅಕ್ಕಿ ಕೊಟ್ಟಿದ್ದೆ ಎಲ್ಲ ಇದ್ರೆ ಗಿರೀಶ್ ಅಕ್ಕಿ ಕೊಟ್ಟಿದ್ದು ಮರ್ಯಾದೆ ತಂದು ಕೊಟ್ಟಿದ್ದೆಲ್ಲ ಇವರಿಂದಾನೆ. ಸೂಪರ್. ಒಂದು ನೀವು ಪುರ ಕೊಡ್ತೀங்களா? ಕನ್ನಡ. ಹೌದು. ಯಾಕೆ ಕೊಟ್ರಿ? ಯಾವ ಜಾತಿ? ಯಾವ ಜಾತಿ ಇಲ್ಲ ಸರ್, ಎಲ್ಲ ನಮ್ಮ ಗುರುದು. ನಮ್ಮ ಗುರು ಬಂದು ಮಾಚಪ್ಪ, ವಿಜಯಪುರ. ಓಕೆ. ಹಾಂ, ಹಿಂಗೆ ಹೆಚ್ಚು ಕಮ್ಮಿ ಆಗಿ ಅವ್ರು ತೀರೋದ್ರು. ಓಕೆ. ಹೆಚ್ಚು ಕಮ್ಮಿ ಆಗಿ ಎಲ್ಲ ಅಕ್ಕಿ ಅವ್ರ ಮನೇಲೇ ಇತ್ತು. ಅವ್ರ ಮನೆಯಲ್ಲೇ ತುಂಬ ವರ್ಷದಿಂದ ಮೇವು ಆಗ್ತಾ ಇದ್ದೆ. ಇವರೆಲ್ಲ ಅವ್ರಿಗೆ ಹಳೆ ಶಿಷ್ಯ ಅಂದರು. ಅವ್ರ ದೇವನಹಳ್ಳಿ, ನಮ್ದು ವಿಜಯಪುರ. ಓಕೆ. ಅಕ್ಕಿ ನಾವು ಹೋಗಿ ನೋಡ್ಕೊತಾ ಇದ್ದಿದ್ದು ನಾನೇ. ಅವ್ರು ಹಿಂಗೆ ತೀರೋದಾಗ ಅಕ್ಕಿ ಎಲ್ಲನೂ ತುಂಬ ಅಕ್ಕಿ ಇದ್ದು ಹೇಳೋರು. ಎಲ್ಲನೂ ಒಳ್ಳೆ ಜಾಗ, ಎಲ್ಲ ನನಗೆ ಎತ್ಕೊಂಡು ಹೋಗು, ನಮ್ಮ ಹತ್ರ ಬೇಜಾನ್ ಅಕ್ಕಿ ಇದ್ದಾವೆ. ಓಕೆ ಓಕೆ. ಎಲ್ಲ ಅಕ್ಕಿ ಎತ್ಕೊಂಡು ಹೋಗಿ ಇದು ಮಾಡೋಕ್ಕಾಗಲ್ಲಲ್ವಾ? ಅದಕ್ಕೆ ಅವರು ಹೇಳ್ತಾ ಇದ್ರು ಒಳ್ಳೆ ಅಕ್ಕಿ ಎಲ್ಲನೂ ಸೇರಿಸ್ಬೇಕು. ನಮ್ಮ ಬಾಸ್ ಒಬ್ರು ಇದ್ದಾರೆ, ಅವರು ಸುಬ್ಬು ಅಂತ. ಅವರು ಫಾರಿನಲ್ಲಿದ್ದಾರೆ. ಅವ್ರು ಇಲ್ಲಿ ಬಂದು ನಮಗೆಲ್ಲ ಅವರೇ ಸಪೋರ್ಟು. ಬಟ್ ಅವ್ರು ಹೆಚ್ಚು ಕಮ್ಮಿ ಆದಾಗ ಇವ್ರು ಫೋನ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ರು. ಮಾಚಾಪೋರ್ ಇದ್ದಾಗ ಯಾರಿಗೂ ಒಂದು ಅಕ್ಕಿ ಆಚೆ ಕೊಡ್ತಾ ಇರಲಿಲ್ಲ ಅವರು. ಇವ್ರು ಯಾವಾಗ ಫೋನ್ ಮಾಡಿ ಕೇಳ್ತಾ ಇದ್ರು, ನಿಮ್ಮ ಗುರು ಒಳ್ಳೆ ಅಕ್ಕಿ ಕೊಡ್ರಿ, ನಾವು ಉಳಿಸ್ಕೊಂತೀವಿ. ಅದಕ್ಕೆ ನಮಗೂ ಒಂದು ಇದಲ್ವಾ, ಅದಕ್ಕೆ ನಾನು ಒಬ್ಬನೇ ಕೊಡಿಲಿ, ಇವ್ರನ್ನೆಲ್ಲ ಕೇಳಿದೆ. ಹಿಂಗೆ ಅವ್ರು ಕೇಳ್ತಾವ್ರಣ, ಒಂದಷ್ಟು ಅಕ್ಕಿ ಅವ್ರು ಒಳ್ಳೆ ಅಕ್ಕಿ ಅಲ್ಲಿ ಸೇರಿಸ್ಬಿಡೋಣ, ಅವರು ಶೋಕ್ ಮಾಡಲಿ, ಹೊಸ್ದಾಗ ಶೋಕ್ ಮಾಡ್ತಾವ್ರಂತೆ. ಅದಕ್ಕೆ ಅವರು ಅವಾಗಿಂದ ಮೈನಕ್ಕೆ ಅವ್ರಿಗೆ ಕೊಟ್ಟಿದ್ದು. ಓಕೆ ಓಕೆ. ಲಕ್ಕಿ ಫೀಲು. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் நம்மளுடைய கோல்டன் கெஸ்ட். வாங்க சார், உமாசங்கர் சார். ஹலோ சார். ಹಲೋ. ஹாய் சார். ಹಲೋ ಸರ್. ಹಲೋ. ஃப்ரெண்ட்ஸ், இவரை பற்றி கிரீஷ் சொல்கிறதுக்கு முன்னாடி நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும்.
இது வரைக்கும் இவருக்கு ஃபோன் பண்ணி இவர் அட்டன் பண்ணாமல் இருந்ததே இல்லை. எந்த இவரோட சப்ஸ்கிரைபர்ஸ், இவரோட ஃப்ரெண்ட்ஸு, ஃபாரின் எங்கே இருந்தாலும் சரி, கண்டினியூ கால்ஸ் வந்துட்டு தான் சரி, சப்போஸ் அவர் அட்டன் பண்ணினா கூட திருப்பி அவங்களுக்கு ஃபோன் போட்டு பேசுவார். அவ்வளோ ரியலி செம்ம ஹம்பிள். எனக்கு ரொம்ப பிடிச்ச என்னுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. ஓகே, உமாசங்கர் சார். ஓಕೆ ಉಮಾಶಂಕರ್ ಸರ್, ಎಪ್ಪಡಿ ನಮ್ಮ ಗಿರೀಶ್ ನಮಗೆ ಫ್ರೆಂಡ್ ಆನಾರು ಸರ್? ಆ್ಯಕ್ಚುಲಿ ಲಾಸ್ಟ್ ಟೈಮ್ ನೀವು ನಮ್ಮ 4 ಎಪಿಸೋಡ್ ಮಾಡಿದ್ರಿ. ಆ ಎಪಿಸೋಡ್ ನೋಡಿ ಇವರು ಇನ್ಸ್ಪೈರ್ ಆಗಿ ನನಗೆ ಕಾಲ್ ಮಾಡಿದ್ರು. ನಾನು ಹಿಂಗೆ ನಮ್ಮದು IT ಕಂಪ್ನಿ ರನ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ, ಒಂದು 30-40 ಮೆಂಬರ್ಸ್ ನಮ್ಮ ಹತ್ರ ಇದ್ದಾರೆ. ನಾನು ಅದಿದ್ದಾಗ ಅಷ್ಟು ಬ್ಯುಸಿ ಇದ್ದಾಗ ಇನ್ನು ಅಕ್ಕಿ ಶೋಕ್ ಯಾಕೆ ಅಂತ ಕೇಳಿದೆ. ಇಲ್ಲ, ನಾನು ಅಕ್ಕಿ ಶೋಕ್ ಮಾಡಲೇಬೇಕು, ಸ್ವಲ್ಪ ನನಗೆ ಹೆಲ್ಪ್ ಮಾಡಿ ಅಂತ ಕೇಳ್ಕೊಂಡ್ರು. ನಾನು ಇಂಟ್ರೆಸ್ಟ್ ಇದೆಯೋ ಇಲ್ಲೋ ನೋಡೋಣ ಅಂತ ಲಾಸ್ಟ್ ಇಯರ್ ಸೀಸನ್ ಆದಮೇಲಿಂದನೂ ಫಾಲೋಅಪ್ ಮಾಡ್ತಾಯಿದ್ರು. ಒಂದು 2 ಮಂತ್ಸ್ ಬಿಟ್ಟು ಫೋನ್ ಮಾಡಿದ್ರೆ ಕರೆಕ್ಟಾಗಿ 2 ಮಂತ್ಸ್ ಬಿಟ್ಟು ಫೋನ್ ಮಾಡೋರು. ಇನ್ನು ಯಾವುದು ಪಟ್ಟ ಆಗಿಲ್ಲ, ನೋಡೋಣ ಅಂದೆ. ಮತ್ತು ಇನ್ನೊಂದು 2 ತಿಂಗಳು ಬಿಟ್ಟು ಮಾಡಿದ್ರೆ ಮತ್ತೆ ಕರೆಕ್ಟಾಗಿ ಏನು ಹೇಳ್ತೀನಿ ಅದು ಫಾಲೋ ಮಾಡ್ತಾಯಿದ್ರು. ಸೊ ಈ ಸೀಸನ್ ಸ್ಟಾರ್ಟ್ ಆಗಿ ಮುಂಚೆ, ಇಲ್ಲ ಸರ್ ನಾನು ಹಿಂಗೆಲ್ಲ ಮಾಡಿದ್ದೀನಿ, ಅಕ್ಕಿ ಸೇರಿಸಿದ್ದೀನಿ, ನೀಟಾಗಿ ಶೋಕಿ ಮಾಡಬೇಕು, ಸಾಚಾ ಶೋಕಿ ಮಾಡಬೇಕು ಅಂತ ಹೇಳಿದ್ರು. ನನಗೆ ಆ ಪದ ಹಿಡಿಸ್ತು, ಇವ್ರು ಇಂಟ್ರೆಸ್ಟ್ ಹಿಡಿಸ್ತು. ನಾನು ನಮ್ಮ ಅಣ್ಣನ ಹತ್ರ ಬಂದು ಹೇಳಿದೆ, ಹೊಸಬರು ಹೆಂಗೋ ಏನೋ ಅಂತ ಅವರು ಹೇಳ್ತಾರೆ. ಇಲ್ಲಪ್ಪ, ಬಂದು ಒಂದು ಸತಿ ಅವ್ರ ಮನೇಲಿ ಹೋಗಿ ನೋಡೋಣ, ಹೆಂಗಿದಾನೆ ಹುಡುಗ, ಏನು ಇಂಟ್ರೆಸ್ಟ್ ಇದೆ, ಏನು ನೋಡೋಣ, ಆಮೇಲೆ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡೋಣ ಅಂತ ಬಂದ್ವಿ ಒಂದಿನ. ಇವರು ಇಂಟ್ರೆಸ್ಟ್ ನೋಡಿ ನಾವು ಆಸೆ ಬಿದ್ವಿ ಇವ್ರಿಗೆ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡೋಣ ಅಂತ. ಇವರು ಅಕ್ಕಿ ಸೆಕೆಂಡ್ರಿ, ಇವ್ರಿಗೆ ಆಸೆ ಐತಲ್ಲ ಶೋಕಿ ಮಾಡಬೇಕು, ಆಸೆ ಮೇಲೆ ನಾವು ಸಪೋರ್ಟ್. ಸೂಪರ್ ಸರ್, ரொம்ப கிரேட், ரொம்ப நன்றி ಗಿರೀಶ್. ಮಾದೇವ್ ಸರ್, ಮಾದೇವ್ ಸರ್, ಇದು ಉಮಾಶಂಕರ್ ಸರ್ ಅಲ್ಲತಾ ನಾನು ಮಾದೇವ್ ಸರ್ಗೆ ಇಂಟ್ರೊಡ್ಯೂಸ್ ಆನಿದ್ದೆ. ಮೇನ್ ಕಾರಣವೇ ಇವ್ರತಾ சொன்னல ஸ்டார்டிங். ಓಕೆ, ಇವ್ರತಾ ಇಂಟ್ರೊಡ್ಯೂಸ್. ಓಕೆ ಸರ್, ಓಕೆ ಗಿರೀಶ್. ஓகே, ஸ்க்ரீனே சூப்பராக, லெஜெண்ட் எல்லாமே இந்த ஸ்க்ரீனில் இருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த ஸ்க்ரீனில் இல்லாத யாராச்சும் வெல்விஷஸ், ஃப்ரெண்ட், குரு அந்த மாதிரி யாராச்சும் மிஸ் பண்ணியிருக்கீங்களா? எங்களுக்கு ஃபஸ்ட்டு குருனாலே ஜான்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறாருங்க. அவர் தான் நம்மளுக்கு சின்ன வயசுலேயே நம்ம ஸ்கூல் படிக்கிற டைமில் புறா வைக்கிறதுக்கே அவர் தான் நம்மளுக்கு புறா எடுத்து குத்தூர். எது இருந்தாலும் நம்ம ஒரு வார்த்தை அவரை கேட்காம நம்ம பண்ணுறதில்ல. இப்போ வந்து அவர் புறா ஷோக்கு அவ்வளோ கம்மி பண்ணிட்டுக்கிறார் ஃபுல்லு. ஆனாலும் இப்போ யார் எனக்கு என்ன சொன்னாலும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு அட்வைஸ், அட்லீஸ்ட் ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி அவரை கேட்டு இப்படி பண்ணலாமா அங்கிள், வேண்டாமா அப்படின்னு கேட்டு தான் நான் நெக்ஸ்ட் ஸ்டெப்பே பண்ணுவேன். ஸோ அவர் ரொம்ப இம்பார்ட்டண்ட், ஒரு பேக் போன் மாதிரி, ஒரு பேக் சப்போர்ட்டாக அவர் நம்மளுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுறதுல ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அவரை நான் சொல்லணும் இந்த விஷயத்தில். அவருக்கு ஏதோ ஒரு இதில் வர முடியல அவரால். ஸோ பார்த்தோம், வர முடியல. ஸோ அவர் வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. மது சார், ஃபஸ்ட்டு கொஸ்டின் உங்ககிட்ட. நீங்கள் அவருக்கு ஒரு பட்டா கொடுத்துருக்கீங்க ஆக்சுவலாக, ஓகேங்களா? அதோடைய அப்பா அம்மா என்ன கலர்? ಅಪ್ಪ ಅಮ್ಮ ಬಂದು ಅದು ರೈತರು. ಓಕೆ, ರೈತರು ಅಪ್ಪ, ಅಮ್ಮ ಬಂದು ಧೂಮ. ಧೂಮಾங்களா? இது ஃபஸ்ட்டு பட்டா ಆಲ್ರೆಡಿ ಇதில் வந்து பறந்துருக்குங்களா இந்த லைனில்? ಇದರಲ್ಲಿ ಫೈಲೂರೇ ಇಲ್ಲ ಸರ್. ನಾನು ಗುರು ಮಾಡಿರೋ ಜಾತಿ ಅಚ್ಚಪ್ಪ ಅವ್ರ ಜಾತಿ, ಅವರು ನಮಗೆ ಕೊಟ್ಟಿದ್ದು. ಓಕೆ, ಇದು ನಾನೇನೇ ಆಗಲಿ ಇದು ನೀನು ಮಾಡ್ಕೊಂಡಿರೋದು ಗಂಡು. ಅದರ ಅಪ್ಪ ಅಮ್ಮ ಈ ಥರ ಮಾಡಿ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೆ. ಆ ಪೇರ್ನಲ್ಲಿ ಎಷ್ಟಕ್ಕೆ ನಿಮ್ಮ ಹತ್ರ ಲಾಂಗ್ ಟೈಮ್ ಸರ್? ಇವಾಗೂ ಆಡ್ತಾ ಇದ್ದೆ, 5 ವರ್ಷದಿಂದ ಇವಾಗೂ ಆಡ್ತಾ ಇದ್ದೆ. ನಮ್ಮ ನಾಗೇಶ್ ಅನ್ನೋರು ಫ್ಯಾಕ್ಟ್ರಿಯಲ್ಲಿ ಆಡ್ತಾ ಇದ್ದೆ. ಆ ಪೇರ್ನ ನೀವು ಬಂದು ಸಪ್ರೇಟ್ ಮಾಡಿಲ್ಲ, ಹಂಗೆ ಇದೆ? ಹೌದು. ಇಲ್ಲ ಸರ್, ಆ ಗಂಟಿಗೆ ಯಾವ ಹೆಣ್ಣು ಹಾಕಿದ್ರು ಅಕ್ಕಿ ಆಡ್ತಾ ಇತ್ತು. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த பறந்த புறா. ಗಂಗಾ ಸರ್, ನಿಮ್ಮ ಹತ್ರ ಈ ಲೈನಲ್ಲಿ ಆಡಿದೆನಾ? ಆಡಿದೆ ಸರ್ ಟೂರ್ನಮೆಂಟ್ಗೆ. ಸೊ ನಾವು ಈಗ ಒಂದು 3 ವರ್ಷದಿಂದ ಅಕ್ಕಿ ಬಿಡ್ತಾ ಇಲ್ಲ, ಏನೇನೋ ವರ್ಕ್ ಮಾಡೋದಷ್ಟೇ. ಇವರು ಒಂದು ಸತಿ ಬಂದು ದೇವಳಿಗೆ ಅಕ್ಕಿ ಕೊಡಿಸಿ ಸರ್ ಮಾಚಪ್ಪ ಮನೆಯಲ್ಲಿ ಅಂತ ಬಂದರು. ನಮ್ಮ ಗುರುವರು ಡೆತ್ ಆಗಿದ್ರು. ನಾನು ಹೇಳಿದೆ, ದುಡ್ಡು ಕೊಟ್ಟರೆ ನಿಮ್ಗೆ ಒಳ್ಳೆ ಅಕ್ಕಿ ಸಿಗಲ್ಲ, ಒಂದು ವಿಶ್ವಾಸ ನಂಬಿಕೆ ಅನ್ನೋದಿದೆ, ನಿಮ್ಗೆ ಒಳ್ಳೆ ಅಕ್ಕಿ ಎಲ್ಲಿ ಬೇಕಾ ತರ್ಬೋದು ಅಂದ್ಬಿಟ್ಟು ಈಗ ಪಟ್ಟ ಕೊಟ್ಟು ಸರ್ ಅಕ್ಕಿ ಆಡಿದೆ. ನಮಗೂ ಸ್ವಲ್ಪ ಸಂತೋಷ ಆಯಿತು. ಅಕ್ಕಿಗಿಂತ ಅವ್ರು ಬಿಟ್ಟಿದ್ದ ಕಷ್ಟನೇ ಅವ್ರ ಪ್ರತಿಫಲ. சார், ஆக்சுவலாக உங்களுக்கு புறா கொடுத்து நீங்கள் அவங்களுக்கு புறா கொடுத்துருக்கீங்க, அதுக்கு உண்டான பதில் வந்து கண்டிப்பாக அவர் வந்து கரெக்டாக கொடுத்துருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஒரு மனசு வந்து உங்களை எல்லாத்தையும் ஒரு இன்டர்வியூ அசம்பிள் பண்ணி உங்களுக்கு மரியாதை கொடுத்துருக்காரு. ஸோ கிரீஷ், சூப்பர் கிரீஷ். தேங்க்யூ. கிரீஷ், நெக்ஸ்ட்டு ஓகே, இந்த புறா உங்ககிட்ட வந்துச்சு சரிங்களா? ஏன்னா இது டே 1லேருந்து என்னென்ன பண்ணிட்டு இருந்துச்சு கிரீஷ்? 2 கல்லி எனக்கு கொடுக்கும்போது இது 1.5 கல்லி பட்டா.
எத்தனை வரும்போது இங்கே கல்லா பண்ணிட்டு 2.5 கல்லி பட்டால விட்டேன். விட்ட உடனே நம்ம சின்ன பையன் கால் இழுத்து கால் வச்சிட்டான். இது காலை வச்சிட்டான். அப்புறமா காலுக்கு கட்டு போட்டு அதை ரெடி பண்ணி அப்புறமா திரும்பி விட்டோம். ஊஞ்சல் எல்லாம் கட்டி அப்புறமா விட்டோம். திரும்பி விட்ட உடனே 8 கல்லிக்கு 5 hours 15 minutes வந்துட்டுருந்துச்சு. அப்போ நான் ஃபோன் பண்ணேன் உங்களுக்கு 8 கல்லிக்குது 5 hours 15 minutes வந்துட்டுக்குது, ஜூலையில் டோர்னமெண்ட்டுக்குது, என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு. சரி ரெக்கை இழுத்து குத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 2 பேர் அப்புறமா ராஜேந்திர அவங்க அட்வைஸ் பண்ணேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டு ரெக்கை இழுத்து குத்துட்டேன். தஸ்தா ரெக்காவை பிச்சு குத்துட்டு புறா விட்டேன். ரெக்கை வளர்ந்துச்சு. டோர்னமெண்ட்டுக்கு 11th டோர்னமெண்ட் விட்டேன். புறா ரெக்கெல்லாம் வந்துட்டு விட்டுந்தே நான் வந்துட்டு 29th நான் விட்டு ஸ்டார்ட் பண்ணேன். டோட்டலாக என்ன ஒரு 12-13 days தான் கேப்பு, 2 வாரம் கேப்பு பார்க்க போனால். அந்த 2 வாரம் கேப்பில் புறா ஜால் பாக்ஸில் போட்டு ஃபஸ்ட்டு விட்ட உடனே வால் கட்டி விட்ட புறாவை. வால் கட்டி விட்ட உடனே 2 hour ஆட ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு 1 hour ஆச்சு ஃபஸ்ட்டு டேவே. அப்புறமா 2 hour ஆட ஸ்டார்ட் ஆயிடுச்சு 12 வால் லாக் பண்ணி விட்ட உடனே. சரி அப்படியே கிராஜுவலாக பார்த்தா 3rd day வந்துட்டு 3.5 hours ஆச்சு ஃபுல் வால் கட்டினேன். இது நல்லா டைமிங் வந்துக்குது அப்படின்னு சொல்லிட்டு வால் லைட்டாக அவுத்து விட்டேன். நம்மளுக்கு வால் அவுத்து விட்டு தெரிலன்னு சொல்லிட்டு ஒரு வால் அவுத்து விட்டு 10 வால் லாக் பண்ணி விட்டுருந்தேன் ஃபஸ்ட்டு. அது அப்படி விடக்கூடாதுன்னு சொன்னது ராஜேந்திர அவங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு 2 வால் விட்டேன். 2 வால் விட்டு 8 வால் லாக் பண்ணி விடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். 6 hour கன்சிஸ்டண்ட்டாக 6 hour புறா வந்துச்சு. 6 hour கன்சிஸ்டண்ட்டாக டெய்லி ரெஸ்ட்டே இல்லை. டெய்லி 3 நாள் 4 நாள் கண்டினியூஸாக விட்டால் கூட 6 hour வந்துச்சு. சரி அப்போ 2 நாள் கேப்பு 3 நாள் கேப் விடான்னு அந்த மாதிரி செட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணி செட் பண்ணி பார்த்தோம். அதனால இன்க்ரீஸ் பண்ணல டைமிங். 6 hours 20 minutes 6 hours 30 minutes அதே ஸ்டாண்டர்ட் ஆயிடுச்சு. ஸோ அப்போது நான் மாதேவ் சார்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி அப்படியே ஸ்டாப் ஆகிட்டு இருக்குது, இன்னும் டைம் இன்க்ரீஸ் பண்ண மாட்டேங்குது, ஆனால் வால் கட்டி வர கொஞ்சம் அடி ஜாஸ்தி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு வந்துட்டு சரி ஒரு நாள் ரெஸ்ட் கொடுத்துட்டு விட்டு பார்க்கலாம் புறாவைன்னு சொல்லிட்டு ஒரு நாள் ரெஸ்ட் கொடுத்துட்டு விட்டு பார்த்தோம். மாதேவ் சார், ஆக்சுவலாக உங்களுடைய சீக்ரெட் அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வந்து ஷேர் பண்ண மாட்டீங்க. ஏன்னா இந்த ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரும் 12 hour பறக்க வைக்கணும், அவங்க பேர் வாங்கணும் அப்படி தான் இருப்பாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுடைய ஜூனியருக்கு எப்படி அவ்வளோ சீக்கிரம் அந்த சீಕ್ರೆಟ್ நீங்கள் ஷேರ್ பண்ணீங்க? ಅಕ್ಕಿ ಚೆನ್ನಾಗಿ ಆಡ್ತಾಯಿತ್ತು. ಒಂದಿನ ಅಕ್ಕಿ ನಾನು ನೋಡಬೇಕು ಅದು ಯಾವ ರೀತಿ ಆಡುತ್ತೆ, ಕೆಳಗೆ ಆಡುತ್ತಾ ಮೇಲೆ ಆಡುತ್ತಾ ಬಾಲ ಬ್ಯಾಲೆನ್ಸ್ ಏನಿದೆ ಅಂತ ಬಂದು ನೋಡಿದೆ. ಅವತ್ತು ಅಕ್ಕಿ ಆಡ್ತಾಯಿತ್ತು. ಅವತ್ತು ಅದೇನು ಮನೆ ಮೇಲೆ ಬರ್ಬೇಕಾದ್ರೆ ಬಾಲ ಈ ಡೈಮಂಡ್ ಥರ ಬ್ಯಾಲೆನ್ಸ್. ಈ ಅಕ್ಕಿಗೆ ನಾವು ಜಾಸ್ತಿ ರೆಸ್ಟ್ ಕೊಟ್ಟರೆ ಇವತ್ತು ಆಡುತ್ತೆ, ನಾಳೆ ಆಡೋ ಕೆಪಾಸಿಟಿ ಸರ್ ಅದೇ ಸೇಮ್ ಹಂಗೆ ಅವರೇಜ್ ಮಾಡುತ್ತೆ. ಇದು ಒಂದೊಂದು ದಿನ ರೆಸ್ಟ್ ಮಾಡಿದ್ರೆ 1 ಉಡನ್ಗಾಡು 2 ಆಡುತ್ತಾ 2 ಉಡನ್ಗೆ ಆಡುತ್ತಾ ಚೆಕ್ ಮಾಡೋಣ ಅಂತ. ಫಸ್ಟು ಒಂದೊಂದು ದಿನ ರೆಸ್ಟ್ಗೆ ಅದು 6 hour 7 hour ಜಂಪ್ ಆಗ್ತಾಯಿತ್ತು. ರೈಸ್ ಆಗ್ತಾಯಿದ್ದಾನೆ 2 ದಿನ ರೆಸ್ಟ್ ಕೊಟ್ಟರೆ ಆಲ್ಮೋಸ್ಟು ಬಿಸಿಲಿಗೆ ಆಡ್ತಾ ಇರೋಕ್ಕೆ ಗಾಳಿ ಬಂದರೆ ಆಟೋಮೆಟಿಕ್ ಆಡುತ್ತೆ. ಸರಿ ಅದು ಅಡ್ವೈಸ್ ಮಾಡಿದ್ವಿ, ಅದು ಸಕ್ಸಸ್ ಆಯಿತು. பின்னாடி ஒரு பெரிய சீக்ரெட் இருக்கு அப்போ உங்களுக்குள்ள. சூப்பர் சார். நெக்ஸ்ட்டு உங்களுடைய இன்னொரு வெல்விஷர் ராஜேந்திரன் சார். வணக்கம் சார், சொல்லுங்கள் சார். இப்போ கிரீஷ் ரொம்ப நல்லா புறா பறக்க வச்சுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இயர் அந்த டைம் அச்சீவ்மெண்ட் பண்ணுறதுக்கு இப்போ நம்ம கூட இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, எல்லாம் சப்போர்ட் பண்ணியிருக்கிறோம். அவங்க ஃபேமிலி சப்போர்ட் கூட இருக்குது. நம்ம புறா உட்காரும் போது அவங்க வந்து கிறிஸ்டின்னு அவங்க ப்ரேயர் பண்ணுங்க, நம்மலாம் அந்த மாதிரி சென்டிமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. நம்ம உட்காரும் போது அவ்வளோ லாங் இருக்குது. ஃபர்ஸ்ட் அச்சீவ்மெண்ட் விடக்கூடாது தவுடியில் அண்ட் நம்மளுக்கு வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ணவங்க யாரும் இல்லை அந்த டைமில். இப்போ மாதவ சார் கூட அந்த சீக்ரெட்ஸ் எல்லாம் வந்து யாருமே சீக்கிரமாக சொல்கிறது இல்லை. யாரோ ஒருத்தர் ஷோக் பண்ணுறாங்கன்னா அந்த புறா உக்காட்டான்னு சொல்லிட்டு தான் ஃபீல் பண்ணுவாங்க, பறக்கட்டான்னு யாரும் ஃபீல் பண்ணுறதில்ல இப்போ இந்த டேஸில். இப்போ அந்த மாதிரி மாதவ சார் உமா சார் எல்லாம் இவ்வளோ ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க. ஒரு ஓவரால் நம்ம டீம் ஒர்க்கு எஃபெக்ட் போட்டு நம்ம அந்த பறவை இன்னைக்கு அச்சீவ்மெண்ட் பண்ணி இன்னைக்கு எடுத்துன்னு வந்து இந்த லெவலில் நிற்க வச்சிருக்கோம். 4 பேர் தெரியுற மாதிரி பண்ணியிருக்கோம். சூப்பர் சூப்பர், வெரி குட். அதுக்கு ஒரு எல்லாம் ஒரு கிளாப் பண்ணுங்க ಸರ್. சொல்லுங்க சார். ಸರ್ ಹೇಳೋದ್ರಲ್ಲಿ ಏನಿಲ್ಲ, ಶೋಕೆ ಹೊಸದಾಗಿ ಮಾಡ್ತಾಯಿದ್ದಾನೆ ಹುಡುಗ. ಮಾಡೋದಕ್ಕೆ ಎನ್ಕರೇಜ್ಮೆಂಟ್ ಮಾಡಬೇಕೆ ಹೊರತು ಪ್ರತಿಯೊಬ್ಬರೂ ಚೆನ್ನಾಗಿ ಮಾಡಿದ್ದಾನೆ, ಇನ್ನು ಮುಂದೆನೂ ಮಾಡಲಿ ಅಂತ ನಮ್ಮ ಅಭಿಪ್ರಾಯ. ಇದೇ ಥರ ಇರಲಿ ಅಂತ ಹೇಳ್ತಾ ಇದ್ದೀನಿ. சூப்பர் சூப்பர். ஓகே கிரீஷ், ஆக்சுவலாக உங்களுடைய லாஃப்ட் வந்து ட்ரோன் ஷாட் பண்ண இல்லைங்களா? ஆமாம்.
பார்த்தப்ப நிறைய லாஃப்டெல்லாம் இங்கே இருந்துச்சு, நிறைய கத்துறீங்களாம். கண்டிப்பாக. எப்படி நீங்கள் டோர்னமெண்ட் விடுறப்ப நிறைய பந்தாவடிலாம் இருக்குங்க, அதை பற்றி எப்படி? பந்தாவடி இங்கே ரொம்ப பந்தாவடி இருக்குதுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு முன்னாடி நான் என்ன இன்னும் சொல்ல விரும்புகிறேன்னா, எனக்கு இங்கே சரௌண்டிங்கில் கூட நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. சரிங்களா, அவங்களையும் நான் தேங்க் பண்ண எனக்கு விருப்பப்படுறேன். அதில் அஸ்வின் சார் ஃபஸ்ட்டு. அஸ்வின் சார் இதை அவர் பேர் சொல்லணும். அவர் நம்மளுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாரு. அவர் ಅಶ್ವಿನ್ ಸರ್, ಸ್ಟೀವನ್ ಸರ್, ಆಮೇಲೆ ಮಂಜಾನ ಇದ್ದಾರೆ, ಅವರು ನಮ್ಗೆ ತುಂಬ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ ಮಂಜಾನ ಅವರು. ಅದಾದಮೇಲೆ ನಮ್ಮ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಅಂದರೆ ತಿಂಡ್ರಿ, ಕಣ್ಣ, ಇಲ್ಲಿ இல்லை எல்லாம் ஃப்ரெண்ட்ஸு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறோங்க. இல்லை விடாத மாசி இல்லை, இவங்களை சப்போர்ட் பண்ணுறது. நான் அப்படியே ஃபினிஷ் பண்ணும்போது பந்தாவடி கூட சேர்ந்து ஃபினிஷ் பண்ணிடுறேங்க. சரிங்களா. மஞ்சனா, அப்புறமா நம்ம ஃப்ரெண்ட்ஸுன்னு பார்த்தாக்கா டின்ரி, கண்ணா, விஜயின்னுக்குறாங்க. அவங்களாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்மளுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த புறா விஷயத்தில் எது இருந்தாலும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அவங்க. அது ஆயிட்ட பிறகு அப்புறமா எங்கள் பந்தாவடியில் பேச போனால் இங்கே ஒரு 10-15 பந்தாவடி இருக்குது பக்கத்தில். 10-15 பந்தாவடி இருக்குது. சுற்றியோ பந்தாவடி தாங்க இங்கே. ஆனால் ஒரு வார்த்தை அன்றைக்கி போயிட்டு நம்ம டோர்னமெண்ட் விட்டுன்னுக்குறோன்னு சொன்ன காரணத்துக்கோசரம் எல்லாரும் புறா பந்த் பண்ணிட்டாங்க, யாருமே விடல. நல்ல சப்போர்ட் கிடைச்சிச்சு அவங்க கிட்டேருந்து. இல்லை அவங்க சேஞ்ச் ಮಾಡ್ಕೊಂತಾರೆ, சேஞ்ச் ஆனால் அன்றைக்கி ஒரு வார்த்தை சொன்னதுக்கோசரம் யாருமே புறா விடல. ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணாங்க நம்மளுக்கு. அவங்க சப்போர்ட் பண்ணதுக்கு தான் நம்ம லாங் புறா பறந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு இது. ஸோ அவங்களுக்கு நான் தேங்க் பண்ண ಇಷ್ಟಪಡ್ತೀನಿ. ಸರ್, ಪಾರೋಲಕ್ಕಿ ಶೋಕಿದಾರ ಎಲ್ಲರಿಗೂ ಒಂದು ಮಾತು ಹೇಳ್ತೀನಿ. ಇವತ್ತು ನಾವಿಬ್ಬರು ಮೈಸೂರು ರೋಡು ಆ ಮೂಲೆಯಿಂದ ಬಂದಿದ್ದೀವಿ. ರಾಜೇಂದ್ರ ಅವರು ಹಲಸೂರಿಂದ ಬಂದಿದ್ದಾರೆ, ಇವರು ದೇವನಹಳ್ಳಿಯಿಂದ ಇದ್ದಾರೆ, ಇವರು ಕಮ್ಮನಹಳ್ಳಿಲಿದ್ದಾರೆ. ಇಷ್ಟು ಜನ ಇಲ್ಲಿ ಸೇರಿದ ಕಾರಣ ಈ ಅಕ್ಕಿ ಆಡಿರೋದಕ್ಕೆ. ಆ ಅಕ್ಕಿ ಶೋಕನ ಉಳಿಸೋಣ, ಬೆಳೆಸೋಣ, ಆದಷ್ಟು ನೀಟ್ ಶೋಕಿ ಮಾಡೋಣ. ಇನ್ನೂ 4 ಜನ ಈ ಅಕ್ಕಿ ಆಡಿದ್ದಕ್ಕೆ ಇಷ್ಟು ಜನ ಬಂದು ನಾವು ಹೇಳ್ತಾ ಇದ್ದೀವಿ ಅಂದರೆ ಅಷ್ಟು ಚೆನ್ನಾಗಿ ಅವರು ಮುತುವರ್ಜಿ ಮಾಡಿ ಅಕ್ಕಿ ಆಡಿಸಿದ್ದಾರೆ. ಅಷ್ಟೇ. சில்வஸ்டர்னு கிரீஷோட அண்ணன். இவர் ரொம்ப ஒரு அமைதியான ஒரு பர்சன்னு. நம்ம படபடான்னு பேசுவோம், இவர் பேச மாட்டார். இவர் சீக்ரெட்ஸ் ஜாஸ்தி. இப்போ நம்மனாக்கா ஒரு ஹார்ட் ஒர்க்கு ஒரு மேன் மனசு தெரியும். பட் இவர் ரொம்ப இன்னோசென்ட்டு. இவர்கிட்ட பிடிச்ச விஷயமே அதுதான் எனக்கு. பற்றி சொல்லணுன்னா, நம்ம ஃபஸ்ட்டு புறா எடுக்கும்போது இவர்கிட்ட இன்ட்ரடியூஸ் ஆனோம். அப்போத்துலேருந்து ரொம்ப அறிமுகம் ஜாஸ்தி ஆயாச்சு. இது வரைக்கும் அப்படியே கண்டினியூ ஆகின்னு இருக்கிறோம். இதுக்கு மேலே அப்படியே நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப் கண்டினியூ ஆகணும்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். சார் வாங்க. சூப்பர் சார், ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் தினேஷ் வந்து என்னோட ஃப்ரெண்ட். ஓகேங்களா, எப்படி ஒரு ஃப்ரெண்ட் ஆனான்னு சொல்றேன் கேளுங்க. திடீர்னு வந்து எனக்கு ஒரு நாள் வந்து ஒரு சாருக்கு வந்து ஒரு ட்ரிபியூட் பண்ணணும். ஓகே, ஏன்னா அவருடைய அச்சீவ்மெண்ட்டுக்கு நான் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறேன், ஒரு வேர்ட்ஸை காட்டுறேன். ஓகே, அதையும் தாண்டி எதனா ஒன்று பண்ணலானுங்கிறது தான் ஒரு எபிக் பண்ணலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் வந்துச்சு. சரி, நமக்கு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட் வேணும் இல்லைங்களா நடிக்கிறதுக்கு. எங்களான்னு தேடலான்னு பார்த்தா சாரோடைய பசங்களே கிடைச்சிட்டாங்க. அதில் நம்ம ஹீரோ இவர் தான். ஓகே, இல்லைப்பா ஹீரோ அவங்க 2 பேர். ஓகே யார் பறக்க வைக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு ஆல் தி பெஸ்ட். அவங்க நல்லா பறக்க வச்சா அவங்க வின் பண்ண போறாங்க. யார் புறா பறக்க வச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஆல் தி பெஸ்ட். லாங் டைம் பறக்கட்டும். ஓகே தினேஷ், இருங்க. தினேஷ், உன் ஃப்ரெண்டை பற்றி பேசி ஆகணும், நீ பேசு. வாங்க உள்ள வாங்க, ஃபர்ஸ்ட் ஸ்க்ரீன்குள்ள வாங்க. ஃப்ரெண்டை பற்றி இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் பற்றி. ஃப்ரெண்ட்ஸ் பற்றி நான் இவ்வளோ நேரம் பேசினேன். பேசு, என்ன பாசிபிள் பேசு. சரி, ஓகே. இல்லை, இவர் ரொம்ப வெக்கப்படுறாரு ஆச்சுங்களா. இவர் இன்னைக்கு விட்டுறலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் நம்ம அவருடைய புறாவை பார்க்கலாம். ஓகேங்களா. தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ சார்.
சார் இந்த லைன் பற்றி சொல்லுங்கள் சார். சார் இது வந்து இந்த சில பேர் ரேக்தரன்னு சொல்லுவாங்க இந்த புறாக்கு. நம்ம வீட்டில் இந்த புறா கிரீஷ்க்கு நான் வந்து இந்த புறா கிஃப்ட் பண்ணியிருக்கிறேன். ஒரு நம்ம வீட்டில் வந்து இந்த லைன் ரொம்ப ஃபேமஸ். ஒரு 10 ஜென்ரேஷன் வந்திருக்கு சார். இதை நம்ம பிறக்க உள்ள ஃபீமேல் ஆனனால பெருசு பண்ணி வச்சுருக்குறோம். இந்த லைன் வந்து மெரோனிகேன்னு சொல்லுவாங்க பெங்களூரில். ஒரு 30 to 40 இயர்ஸ் ஒரு கன்ஸ்டன்ட்டியாக ஒரு ஜாதி இது. இது அந்த பேர் வந்துச்சு. இது நம்மளுக்கு அந்த காலத்தில் தேவநிலையில் பந்தனால ஒரு 4.5 hours ஒரு புறா பந்தனால இந்த மாதிரி சின்ன ஜால் பண்ணி அந்த ஊரில் ஒரு மெரோனிகே பண்ண சும்மா ஊர்வலம் வந்த மாசி வந்ததுக்கு நம்ம கன்னடாவில் மெரோனிகேன்னு சொல்லுவோம். அவ்வளோதான். பட்டு புறா வந்து ஜாதியில் வந்து கருப்பு ரேக்தர சொல்லுவாங்க எல்லாரும். இப்போ மெரோனிகேன்ட்டு எதனா சிம்டம்ஸ்? ஆமாம் சார், நீங்கள் பார்த்துருக்கலாம். இப்போ நீங்கள் எல்லாரும் வீட்லேயும் போய் ரேக்தருங்க பாருங்க. அந்த ரேக்தருங்க பார்க்குறதுக்கும் இங்கே இருக்கிற புறா பார்க்குறதுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரியும். உங்களுக்கே தெரியும். நம்ம எதோ சொல்கிறதுக்கு அவர்த்தில் அந்த ஹெட்டு ஷேப்பு, பாடி லாங்குவேஜு, அந்த பாடி இது பேட்டர்ன்ஸு, கலர்ஸு மெயின். அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் புறா. பாருங்க நல்லா என்ன மாதிரி இருக்குது. இது ஜுதை இது இது மெரோனிகே லைனு சார். இதில் என்ன சார் பர்ஃபார்மன்ஸு இதோட முன்னால் புறாங்க வந்து 3 கலிக்கு வந்து நம்ம டோர்னமெண்ட்டுக்கு 9.25 வரை விட்டுக்கிறோம் சார். சேம் கலரு சேம் பேட்டர்னு. 3 கலர்லேயே சேம் கலரு சேம் பேட்டர்னு 9.25 வரை விட்டோம். திருப்பி நெக்ஸ்ட் இயர்ஸ் எல்லாம் வந்து 11 hour 45 minutes எல்லாம் வந்திருக்கு அந்த லைனில். அந்த மெரோனிகே அந்த ஃபீமேல் புட்டை இருக்குது இல்லைங்களா, இதில் சேம் கலரு 2 years கன்ஸ்டன்சியாக பண்ணிச்சு ஃபீமேல் ஆச்சு நம்மக்கிட்ட. இந்த ஜென்ரேஷனில் ஒரு 12 ஜென்ரேஷனு. ஆனால் பூட்டு அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அப்படி பெங்களூரில் அந்த மாதிரி ஒரு 12 பூட்டு ஆனாலும் ஜாதியில் குறி பந்தனே இருக்குது சார். சூப்பர். தேங்க்யூ சார். நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம் நானும் கிரி. அப்படியே வாங்கின பொட்டை தனியாக ஆண் தனியாக வாங்கினோம். வாங்கி ஜுதை பண்ணோம். இப்போ கிரி வந்து இந்த புறாவில் பட்டா பண்ணி இந்த புறா ஒரு 5.5 hours பறக்க வச்சுக்கிறாங்க. எங்களோட ஏம் என்னன்னாக்கா இந்த புறாவில் இந்த இப்போ பந்திருக்கிற புறா பிடிச்சிக்கூட நெக்ஸ்ட் இயரு நம்ம தௌடிக்கு டாப்பர் புறா வரணுன்றது என்னோட ஏமு. இது என்ன ஜாதி மக்ஷிங்களா? இது குல்தார் லைன் சார். இது வந்து மக்ஷியாகி வந்திருக்கு. குல்தார் மக்ஷி. இது நெக்ஸ்ட்டு நம்ம தௌடிக்கு டாப்பர் ஆகணுன்ட்டு இங்கே கிரீஷ் வீட்டில் ஒரு பேர் பண்ணி கொடுக்கணும் இந்த ஜதையான்ட்டு. ரொம்ப ஏமிங் பேர்டு ஓவராலாக இந்த புறாஸ் பற்றி சொல்ல போனானாக்கா.
சார் இது வந்து கிரீஷோட முதல் குருன்னு சொல்கிறாங்க. அவர் பேர் வந்து ஜான் அங்கிள்னு சொல்லி கிரீஷ் கூப்பிடுவாங்க. அவங்க வந்து இந்த தாரானும் இந்த டுபோஸ் பட்டா கொடுத்துருக்குறது. இதில் ஒரு பட்டா வந்து ஒரு 5 ஹவர்ஸ் வந்திருக்கு தாராலேயே. தாராலெல்லாம் 5 ஹவர்ஸ் 6 ஹவர்ஸ் வரணும்னா ரொம்ப ரேரு. அதனால அவங்க முதல் குரு கொடுத்தனால இந்த ஜோதியை அப்படியே அவங்க மெயின்டைன் பண்ணின்னு வந்துன்னுக்குறாங்க. சொல்லுங்கள் சார். இது வந்து நம்ம கிரீஷ்க்கு தேவநல்லி கங்கா வந்து கிஃப்டாக கொடுத்துருக்குறது. இந்த புறாங்களா? ஆமாம், அவங்க வீட்டிலேருந்து ஒரு புறா கூட கொடுக்குறதுல இது சின்ன குட்டி. என்ன லைன் இது? இது வந்து மாச்சப்பாங்க லைன் தான். இது அவங்க மாச்சப்பாவோட லைனு. அவங்க சிஷ்யா வந்து கங்கான்றவங்க கிரிக்கு கிஃப்டாக கொடுத்துருக்குறது இந்த புறா. ரோஷன் இல்லைங்களா? ரோஷன், மாச்சப்பா ரோஷன்னு சொல்லுவாங்க. இது சொல்லுங்கள் சார். இது வந்து நம்ம கிரிக்கு மது கொடுத்துருக்குறது இந்த புறா. மாச்சப்பாவோட தான் லைன் இது கூட. ஓகே ஓகே. சரி, கிரி ஆசைப்பட்டு வேணாம் வீட்டில் வச்சுன்னு இருக்கிறாங்க. லைன் பண்ணி இப்போ விடணும். இல்லை ப்ரீட் பண்ணிவிட்டு பர்ஃபார்மன்ஸ்க்கு ரெடி பண்ணின்னு இருக்கிறோம். மக்ஷி தரவாளுங்களா? மக்ஷி தரவாள். சொல்லுங்கள் சார். இது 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 கிரீஷ் வந்து மதுதா கொடுத்துருக்குறது அந்த தமிழ்லான்னு கூட. இது வீட்டில் பண்ணியிருக்கிற லைன் இது. இப்போது ஜெதா பண்ணியிருக்கிறாரு. நெக்ஸ்ட் இதில் இப்போ ரிசல்ட்டுக்கு வெயிட்டிங்காக இருக்கிறோம் நம்ம இதில். பேர் பண்ணேன். இது பொட்டை எடுத்துனா இதுக்குள்ள 5 பிறந்துச்சு. பந்துனுக்குது இப்போது ஃபியூச்சருக்கு. நெக்ஸ்ட் இயர் லாங் பண்ணோம். அது கூட நாத்தா ஜோதா பண்ணாது. பொட்டை எடுத்துனோம்மா. ஊர்லேயே நம்ம வயசானவங்க நம்ம கிட்ட மீற முடியறதில்ல. அவ்வளோ நாலேஜ் நம்ம பண்ணியிருக்கிறோம். ஒரு ஆர்வம் பரவாயில்ல எனக்கு. உங்களோட டெடிக்கேஷன் தான்.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இவர் வீட்டில் புறா வந்து 10 hour above பறந்துச்சுன்னா மாதேவ் சார் வந்து அவருடைய வீட்டு புறா, அதாவது டானோடைய குட்டி வந்து கிஃப்ட் பண்ணுறேன்னு இருக்காரு, சொல்லியிருந்தார். அதே மாதிரி அவர் வந்து டானோடைய குட்டி வந்து கிஃப்ட் பண்ணிட்டாரு. பாருங்கள், ஆக்சுவலாக என்ன சொன்னார் அவர் மாதேவ் சார்? அவர் நம்ம ஃப்ரெண்ட் தினேஷ்க்கு சொன்னார், 10 hour மேலே நீங்கள் விட்டிங்கன்னா நான் எங்கள் வீட்டிலேருந்து டாப்லேருந்து ஒரு குருவி கொடுக்குறேன். குருவியா? புறா கொடுக்குறேன். ஓகே சார், சொன்னதை காப்பாற்றிட்டாரு. சூப்பர் மாதேவ் சார், ரொம்ப சூப்பர், ரியலி யூ ஆர் கிரேட். இது 10 hour புறா பறந்துருக்குது. இது 2015 இது 10 hour பறந்த புறா. ஏன்னா எனக்கு தெரியும், ஏன்னா இதை நான் தானே வீடியோ பண்ணியிருக்கேன். ஸோ ஓகே, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, கீப் சப்போர்ட்டிங். அப்புறம் நம்ம கிரீஷ்க்கு ஒரு ஆல் த பெஸ்ட். இந்த வருஷம் சூப்பராக பறக்க வச்சார். நெக்ஸ்ட் இயரும் இதோட பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணணுன்ட்டு கிரீஷ்க்கு என்னுடைய ஆல் த பெஸ்ட். கிரீஷ், ஆடியன்ஸ் இந்த வருஷம் எல்லோரும் சப்போர்ட், யார் யார் சப்போர்ட் பண்ணாங்களோ எல்லாருக்கும் ஒரு தேங்க்ஸ். அண்ட் இந்த வருஷம் யாராவது லாங் டைம் விட்டாங்க எல்லாருக்கும் ஒரு கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் அடுத்த வருஷம் கூட எல்லோரும் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணாக்கா லாங் டைம் விடலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறதுக்கு ஆசைப்படுறேன். எல்லாத்துக்குமே தேங்க்ஸ் அண்ட் ஆல் த பெஸ்ட் ஃபார் எவ்ரிவன். ஆல் ஓவர் நம்ம கர்நாடகா ஆகட்டும், தமிழ்நாடு ஆகட்டும், எல்லா ஃபேன்ஸியர் விஜன் ஃபேன்ஸியருக்கும் எங்களோட இந்த இயர் பறக்க வச்ச மட்டும் நெக்ஸ்ட் இயர் கூட பறக்க வைங்க. நல்லா பர்ஃபார்ம் பண்ணி நல்லா வின்னர்ஸ் ஆகுங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஓகே, அப்புறம் இன்னொரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சார் வந்து கிரீஷ்க்கு இந்த புறா வந்து கிஃப்ட் கொடுத்துருக்காரு. ஓகே சார், இங்கே தான் இருக்காரு சார். பெரிய சார் கொடுத்துட்டாருங்களா? ஓகே சூப்பர். அப்புறம் கிரீஷ் வந்து ஒரு குரு தட்சணை பண்ணியிருக்காரு மாதேவ் சாருக்கு. அந்த குரு தட்சணை என்னான்னு சொல்லி நீங்கள் நெக்ஸ்ட்டு வீடியோவில் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. பார்க்கலாமாங்க சார்? ஓகே சார். ஓகே, பாய் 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 பாய்.